வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லட்சுமி கனகராஜ். அனைவரும் நலமும் வளமோடு வாழ இறைவனும் இயற்கையும் ஆசீர்வதிக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டஸ்ட் அலர்ஜி. அதாவது டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லும்போது டஸ்ட்ல நம்ம அதாவது பொல்யூஷன் இந்த மாதிரி இடத்துல இருக்கும்பொழுது நமக்கு வந்து கண்டினியூஸாக தும்மல் வரும். எல்லாருக்கும் நார்மலாக இருக்கிறத விட இந்த டஸ்ட் அலர்ஜி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக தும்மல் இருந்துகிட்டே இருக்கும். மூக்குலேருந்து ரன்னிங் நோஸ், அதாவது மூக்குலேருந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் பொழுது நமக்கு வந்து லங்ஸோட கெப்பாசிட்டி, அதாவது லங்ஸ்ல உள்ள அந்த சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது வந்து சரியா இல்லாம இருக்கலாம். அதாவது ரொம்ப இம்யூனிட்டி பவர் கம்மியா உள்ளவங்களுக்கா இருக்கலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னாக்கா அந்த பொல்யூஷன் ஒத்துக்காத, சில பேருக்கு ஒத்துக்காது இல்லையா, அந்த மாதிரி ஒத்துக்காத மாதிரி அந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கலாம். இப்ப எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிதான். இல்ல பொதுவாவே எங்களுக்கு வந்து குளிர்காலங்கள்ல மட்டும் இல்ல மழைக்காலங்கள்ல மட்டும் இல்லாம எல்லா நாட்கள்லயுமே பாத்தீங்கன்னா தும்மல் இருக்கு, இருமல் இருக்கு. டஸ்ட் அலர்ஜின்னு பொதுவாவே டெய்லியுமே பாத்தீங்கன்னா ரன்னிங் நோஸாக இருக்குது, இல்லை தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு தும்மல் இல்லாமல் ஒரு 10 தும்மல் வந்துடுது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி நுரையீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு அக்குப்ரெஷர் சிறந்த ஒரு புள்ளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த புள்ளியோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு நான் காமிக்கிறேன். அந்த லொக்கேஷனில் நீங்கள் அந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கைகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி கைகள் அப்படி குவிச்சு வச்சுக்கோங்க. குவிச்சு வச்சுட்டு நமக்கு இந்த போன் ஒன்று போகுது இல்லையா, அந்த கழுத்துலேருந்து ஷோல்டருக்கு ஒரு போன் போகுது இல்லையா, இந்த போனுக்கு கீழே, இந்த போனுக்கு கீழே உடனே ஜஸ்ட் கீழே தான், ரொம்ப கீழே வரக்கூடாது. அந்த போன்லேருந்து இப்படி போன் அப்படி தடவணும் அப்படின்னா கீழே வரும் இல்லையா, அந்த பாயிண்ட்டை நம்ம இப்படி இப்படி கையை குவிச்சு வச்சு இந்த இடத்துல கை வச்சு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஒரு 21 டைம்ஸ் அந்த மாதிரி கிளாக் வைஸ் பண்ணுங்கள், ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம லங்ஸோட அந்த சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சீராக கரெக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு லங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை, ப்ரீத்திங் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ இரும்பு ஆலையில் வேலை செஞ்சுட்ருக்கோம், எங்களுக்கு அந்த துகள்கள் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு நம்ம போட்டுட்ருக்கோம். பட் இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருப்பூரில் வந்து இந்த பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து அந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு சுவாசிக்கும் பொழுது அந்த மூக்கு வழியாக அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பஞ்சோட அந்த டஸ்ட் வந்து பட்டு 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 எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மூச்சு திணறல் இருக்குது. குழந்தைக்கு வந்து எப்போவுமே அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயே தான் அந்த கம்பெனிங்கிறதுனால எங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்திருந்தாங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புள்ளி மட்டும் தான் நான் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா திருப்பூர் வந்து நம்ம கண்டினியூஸாக வர முடியாது. ஒரு ரெகுலர் பேஷண்ட் ஒருத்தவங்க வர்றவங்க அவங்க கூட வந்தாங்க அவங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் இந்த பாயிண்ட்டை தான் சொல்லி கொடுத்தேன். இப்போ அவங்க ஹஸ்பண்ட் அங்கே வேலை பார்க்கறதுனால அவரும் அந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கிறது, அந்த குழந்தைங்களும் பண்ணிக்கிறதுனால இப்போ சேஃபாக இருக்கும், எங்களுக்கு எந்த மெடிசின்ஸும் தேவைப்படலை. அந்த மாதிரி இப்போ முன்ன மாதிரி எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அடிக்கடி தும்மல் வர்றது, ரொம்ப தும்மல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் நாங்கள் ஹெல்த்தியாக இருக்கோம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இந்த பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களுக்கு இந்த பாயிண்டோட லொக்கேஷன் சரியாக தெரியலனா பிக்சரில் நான் காமிக்கிறேன் பாருங்க. இது நுரையீரலோட சக்தி ஓட்ட புள்ளி தான். இந்த புள்ளியை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலே நல்ல ரிலீஃப் கிடைக்கும், உங்களாலேயே அது உணர முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தொடர்ந்து சாய் சுப் ஹெல்த்தி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.